Hello everyone, this is Motilal here again. So நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம 4x cricket and news and articles. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த செக்மெண்ட் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடக்கக்கூடிய மேட்ச் வந்து இன்றைக்கி நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு பெரிய கொஷின் இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ அது என்ன ஏதுங்கிறத நம்மளுடைய கண்டென்ட்டில் பார்ப்போம். ஸோ இதை தாண்டி ராஜஸ்தான் ராயல்ஸோடைய டேலண்ட் அண்ட் அக்விசிஷன் மேனேஜ்மெண்ட் அந்த டீம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அவங்களுடைய பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான டிஃப்ரெண்ட் சொல்யூஷன்ஸ் அவங்க டீமுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பட் என்ன தான் சொல்யூஷன் கொடுத்தாலும் அவங்க ஒரு தீவிரமான ஒரு ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன ப்ராப்ளம்ங்கிறத நம்ம கண்டென்ட்டில் பார்ப்போம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேயருக்கு அவருடைய பசி இன்னும் தீக்கலை, நான் இன்னும் ரொம்ப ஹங்கராக இருக்கேன். ஸோ நான் நினச்சதை என்னால் பண்ண முடியல. ஸோ நான் என்னோடய டீமுக்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்பவும் கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக இனி வரும் மேட்சஸில் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் மூலியமாக நான் டீமுக்கு இந்த வாட்டி நான் ஜெயிச்சு கொடுப்பேன்னு ரொம்பவும் ஒரு பாசிட்டிவான நோட் கொடுத்துருக்காரு. அது யார் என்னங்கிறத நம்மளுடைய கண்டென்ட்டில் பார்ப்போம். ஸோ வித்வுட் வேஸ்டிங் அ டைம், லெட்ஸ் டீப் டைவ் இன்டு அவர் கண்டென்ட். ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவர்சீஸ் ஸ்லாட் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. வெறும் ஒரு நாலு ஓவர்சீஸ் பிளேயர்ஸை மட்டும்தான் அவங்க டீமில் வச்சுட்டு விளாண்டுட்டு இருக்காங்க இப்போது. ஸோ இப்போதைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸோடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா 5th பிளேஸில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க இதுக்கு மேலே போகணும், அவங்களுடைய கேமில் ஒரு வேரியேஷன்ஸ் காட்டணும்னா கண்டிப்பாக அந்த ஓவர்சீஸ் ஸ்லாட்டில் அவங்க வேரியேஷன் காட்டியே ஆகணும். ஸோ இன்னும் அவங்களுக்கு பேட்டிங்கில் கொஞ்சம் லேகிங் இருக்குது. ஸோ ப்ராப்பர் பேட்ஸ்மேன் வேணுன்றதுனால நம்ம சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர் ராசி வேண்டர்டிசன் அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அவரும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக விளையாடுறதுக்கு ஓகே சொல்லியிருந்தார். அவர் இந்த IPL 2021க்காக ட்ரேட் பண்ணியிருந்தாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். பட் அதில் இப்போ அவங்களுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. சவுத் ஆஃப்ரிக்கா அவருக்கு NOC கொடுக்கல, அதாவது நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். எங்களுக்கு இந்த பிளேயர் IPL விளையாடுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற அந்த சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இஷ்யூ பண்ணியிருக்காங்க சவுத் ஆஃப்ரிக்கன் கிரிக்கெட் போர்ட். இது அவங்களுடைய பிளேயருடைய ஹெல்த் வைஸ் கொஞ்சம் அக்கறை காட்டின மாதிரி தெரியுது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவிட் கேசஸ் ரிப்போர்ட்ஸ் ரொம்பவும் ஸ்பான்டேனியஸாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற இந்த சூழ்நிலையில் நாங்கள் உங்களை ரிஸ்க் எடுத்து அனுப்ப முடியாதுங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சவுத் ஆஃப்ரிக்கன் போர்ட் கிரிக்கெட் கமிட்டி போர்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ திருப்பவும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு இது ஒரு பெரிய ஒரு பேக் ட்ராப் தான். ஆண்ட்ரே ரசல் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய அக்ரெசிவ்னஸ் இன்னும் வரல, என்னுடைய டீமுக்கான என்னுடைய கான்ட்ரிபியூஷன் இன்னமும் என்னால் பெரிய அளவுக்கு நான் கொடுக்க முடியல, அதாவது நான் நினச்ச அளவுக்கு என்னால் பண்ண முடியல. எனக்கு தெரியும் 2014 நாங்கள் IPL வின் பண்ணுறப்போ எங்களோட ஃபீலிங் எந்த அளவுக்கு எமோஷ்னலாக இருந்தது. எங்களுடைய பிளேயர்ஸ் மத்தியில் எல்லாருமே கண் கலங்கி ரொம்பவும் எமோஷனல் வைஸ் ரொம்பவும் அதை ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதை திருப்பி கொண்டு வரணும், அதை நான் எங்கள் பிளேயர்ஸ் முன்னாடி நான் அதை பார்க்கணும். ஸோ ஐ நீட் டு பி மோர் அக்ரெசிவ்னு சொல்லி ரொம்பவும் ஒரு பாசிட்டிவ் நோட் கொடுத்துருக்காரு KKRக்கு. ஸோ நான் பியோர் பர்பிள் அண்ட் கோல்டு, அதாவது ப்ராப்பர் KKR பிளேயராக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எங்கள் டீம் பேப்பர் வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பட் கேம் பிளேயில் எங்களால் அதை கொண்டு வர முடியல. ஸோ கண்டிப்பாக நாங்கள் அதை கொண்டு வரதுக்கு ஒவ்வொரு போட்டியிலும் நாங்கள் முயற்சிப்போம். ஸோ கண்டிப்பாக நாங்களும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் உங்களுடைய கேமை பார்க்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய பேட்டில் நீங்கள் காட்டுவீங்க நாங்கள் நம்புகிறோம். கமான் டீரர்ஸ். ஸோ ரொம்பவும் ஷாக்கிங்கான நியூஸ் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இன்றைக்கி நடக்கக்கூடிய மேட்ச் பார்த்திங்கன்னா KKR vs RCB அகமதாபாத்தில் இன்றைக்கி நடக்க இருந்த இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது நடக்குமான்றதே ஒரு பெரிய டவுட்டில் இருக்குது. எதனால் என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா, KKRல இருக்கக்கூடிய 2 பிளேயர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா கோவிட் டெஸ்ட்டில் பாசிட்டிவ்னு வந்திருக்கு. ஒன்று சந்தீப் வாரியர், 2 பிளேயிங் லெவலில் ஆடக்கூடிய வருண் சக்கரவர்த்திக்கும் கோவிட் டெஸ்ட் பாசிட்டிவ் வந்திருக்கிறதுனால ரொம்பவும் ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்குது IPL. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் மேட்ச் நடத்துவாங்களா இல்லை ஏதாவது போஸ்ட்போன் பண்ணுவாங்களாங்கிறது சுத்தமாக தெரியலை. ஸோ அங்கே சுற்றி திருப்பி IPL இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்க்கே திருப்பி கோவிட் டெஸ்ட்டில் பாசிட்டிவ் வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இது சக பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே ரொம்பவும் ஒரு த்ரெட்னிங் பண்ணும். கண்டிப்பாக ஓவர்சீஸ் பிளேயர்ஸை இது ரொம்பவே பாதிக்கும். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய சிச்சுவேஷன் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் ஓவர்சீஸ்லேருந்து பார்க்கக்கூடிய பிளேயர்ஸ்க்கு இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இது எந்தளவுக்கு அவங்க ரியாக்ட் பண்ண போகிறாங்க, இது ரொம்பவும் ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இதுக்கான ஃப்யூச்சர் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ இதெல்லாம் தான் இந்த வாரத்திற்கான நியூஸ். ஸோ இதை தாண்டி எங்களுடைய கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும் நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த வாரம் வந்து ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹாஃபை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. 7 மேட்சஸ் எல்லா டீமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஆல்மோஸ்ட். ஸோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மேட்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப், அதாவது அடுத்து திருப்பி மோதின டீம் கூட செகண்டாக மோதக்கூடிய வாரங்கள் இனிமேல் வரப்போகுது. ஸோ இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா மேட்சஸ் எல்லாமே ரொம்பவும் விறுவிறுப்பாக இருக்கும். ஸோ இனிமேல் வந்து பிளே ஆஃப் டிசைட் பண்ணக்கூடிய வீக்ஸாக தான் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வாரங்கள் இருக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது டாப் ஆஃப் த டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர், டெல்லி கேபிட்டல்ஸ் அண்ட் மும்பை இந்தியன்ஸ் ரெஸ்பெக்டிவ் பொசிஷன்ஸில் இருக்காங்க. ஸோ பாட்டம் ஆஃப் த டேபிளில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், கிங்ஸ் 11 பஞ்சாப் கிங்ஸ் அண்ட் ராஜஸ்தான் ராயல்ஸ் அண்ட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்பெக்டிவ் பொசிஷன்ஸில் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சஸ், டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ராட்டஜி வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு டீமும் அவங்களுடைய விக்ட்ரிக்காக வகுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ என்னுடைய ப்ரெடிக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் ஆஃப் தி டேபிள் இருக்கக்கூடிய டீம் வந்து ஏதாவது ஒரு டீம் கண்டிப்பாக டாப் ஆஃப் த டேபிள் போடுறதுக்காக கண்டிப்பாக போராடும். ஸோ கண்டிப்பாக நான் அதற்கான முயற்சியில் இறங்கும். ஸோ அதனோட இன்டென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டீம் போகணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ டாப் ஆஃப் த டேபிள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு டீம் கண்டிப்பாக கீழே வருங்கிறது என்னுடைய ப்ரெடிக்ஷன். ஸோ கண்டிப்பாக எப்படி மேட்சஸ் எப்படி போக போகுதுங்கிறது நானும் உங்களை மாதிரியே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்து நான் மேட்சை பார்க்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த டீம் வந்து பாட்டம் ஆஃப் த டேபிள்லேருந்து மேலே போக போகிறாங்க, ஸோ எந்த டீம் மேலேருந்து கீழே போக போகிறாங்கன்றத உங்களுடைய ப்ரெடிக்ஷன் நீங்கள் என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கீப் கனெக்டட் வித் அஸ், எக்ஸ்ப்ளோர் கிரிக்கெட் வித் அஸ். தேங்க்யூ.